அடியார்கள் வாழ அரங்கநகர் வாழ சடகோபன் தென்தமிழ் நூல் வாழ கடல் சூழ்ந்த மண்ணுலகம் வாழ மணவாள மாமுனியே இன்னும் ஒரு நூற்றாண்டிரும். எல்லாம் வல்ல எம்பெருமானுடைய திருவடியை வணங்கி நம்மாழ்வார்களோ அவர்களுடைய பாசுரத்தை தொடர்ந்து சமர்ப்பணம் செய்கிறேன். இப்பொழுது குரக்கு இனத்தாலே குறைகடல் தன்னை நெருங்கி அணைகட்டி நீர் இலங்கை அரக்கர் அவிய அடுகளையாலே நெருக்கிய கைகளால் சப்பானி நேமியங் கையணி தப்பானி என்று சொல்லுகிறார். ஸ்ரீ சக்கரத்தை கையில் கொண்டவனே, குரங்குகளின் கூட்டங்களை கொண்டு ஒலிக்கின்ற கடலின் நடுவே நெருக்கி அணைகட்டி இலங்கையை அடைத்து அங்கு உள்ள அரக்கர்கள் அழியும்படி அம்புகளை கொண்டு போரிட்ட கரங்களால் சப்பானி கொட்டுக என்று சொல்லுகிறார், பாடுகிறார். அளந்திட்ட தூணை அவன் தட்ட ஆங்கே வளர்ந்திட்டு வாழ் உகில் சிங்கம் உருவாக உளம் தொட்டு கிரணியல் உள் மார்பு அகலம் பிளந்திட்ட கைகளால் சப்பானி பேய்முளை உண்டானே சப்பானியே. இரணியன் தானே அளந்து கட்டிய தூணை அவனே வெகுண்டு தட்டிய அவ்விடத்திலேயே சுத்தி போன்ற நகங்களுடன் நரசிம்மனாய் வளர்ந்த வடிவுடன் தோன்றி அவன் இதயத்தை சோதித்த பின்பு அவனுடைய அகன்ற மார்பை கிழித்து கைகளாலே சப்பானி கொட்டு பூதனையின் உயிரை மார்பினூடோ உண்டவனே சப்பானி கொட்டுக என்று சொல்லுகிறார். அடுத்தபடியாக அடைந்திட்டு அமர்கன் ஆழ்கடல் தன்னை மிடந்திட்டு மந்தரமோ மத்தாக நாட்டி வடம் சுற்றி வாசுகி வன் கயிறாக கடைந்திட்ட கைகளால் சப்பானி கார்முகில் வண்ணனே சப்பானி. துர்வாச முனிவரின் சாபத்தால் தாம் இழந்த செல்வத்தை மீண்டும் பெற உன்னிடம் அடைக்கலம் புகுந்த தேவர்களுக்காக ஆழ்கடலை ஆழமான பார்க்கடலில் மந்தார மலையை மத்தாக நிறுத்தி வாசுகி என்னும் பாம்பை கயிறாக சுற்றி கட்டி கடைந்து அமுதம் எடுத்த கைகளால் சப்பானி கொட்டுக கரிய மேக நிறத்தினை உடையவனே சப்பானி கொட்டுக என்று சொல்லுகிறார். அடுத்தபடியாக ஆட்கொள்ள தோன்றிய ஆயர்தம் கோவினை நாள் கமல் பூம்பொழில் வில்லி உத்தார் பட்டன் வேட்கையால் சொன்ன சப்பானி